ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், வெல்கம் டு வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பைக்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய போல்ட் வந்து கட் ஆகிடும். பெரும்பான்மையான பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த ஃபுட் ரெஸ்ட்டை தூக்கி வச்சு வெல்ட் அடிச்சிருவீங்க. அதில் இருக்க போல்ட்டை ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம். வெல்டிங் பிகினர்ஸ்க்கு இது ஒரு டிப்ஸாகவும் இருக்கும். என்றைக்குமே இந்த மாதிரி போல்ட் எடுக்கும்போது கொஞ்சம் கை நடுக்காமல் கரெக்டாக அந்த போல்ட்டில் வச்சு வெல்டிங் பண்ணி எடுத்திங்கன்னா வெல்டிங் பண்ணிடலாம். வெல்டிங் பண்ணி ஐ மீன் எடுத்துடலாம். ஸோ இப்போ அதை எடுக்கிறது தான் இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப கரெக்டாக எடுக்கணுங்க. கைஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் இந்த மாதிரி பார்க்கலாம். அப்புறம் பைக் சம்மந்தமாக வேறு எதனா வீடியோ வேணுனாலும் நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை ரெடி பண்ணி போட்டு விட்ருவோம். பார்த்தீங்கன்னா இந்த போல்ட்டை இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டாண்டர்டாக கம்பெனி போல்ட்டே போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. வெல்டிங் தேவையில்லை, அவசியம் இல்லை.